Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare, Krishna, Krishna, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Usha Mataji, pranams. Pranams Mataji, Hare Krishna. Pranams Mataji, Krishna, Hari Bol. Okay, நம்ம அப்படியே நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம வந்து 3rd சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம், கர்மயோகம். அதை நம்ம பார்க்கறது பகவானோட நிகிரகத்துல நல்லபடியா பார்ப்போம். செயல்கள் மூலயமா எப்படி நம்ம பகவானை ப்ளீஸ் பண்றது அப்படின்றது பகவத்கீதையில ஒவ்வொரு ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதுலயும் அந்த ரியலைசேஷனோட நம்ம அது பிரபாத்தோட பர்பட்டோட நம்ம படிக்கும்போது ரொம்ப அந்த பானஃபிட் பரம்பரா அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கும் போது அவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம என்ன செய்யணும் வாழ்க்கையில், எது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றது ரொம்ப அழகாக தெரிய வரும். சரிங்களா? அந்த வகையில் நம்ம இப்போ 3rd சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். மங்களாச்சரண் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? யாரும் ஆஃபர் பண்ணுறீங்களா? ஸ்கிரீன் போடுங்க மாதாஜி. ஸ்க்ரீன் போட்டுமா? ஓகே, ஒரு நிமிஷம் மாதாஜி, ஷேர் பண்ணுறேன். ஹரே கிருஷ்ண ஸ்ரீ பிரியா மாதாஜி அண்ட் மல்லேஸ்வரி மாதாஜி, பிரணாம்ஸ். நமஸ்காரம் மாதாஜி. பிரணாம்ஸ், ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் உஷா மாதாஜி, ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம். ஓகே. ஸ்க்ரீன் விசிபிளா இருக்குங்களா? இருக்கு மாதாஜி. அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானார்ஜன ஷடஹாசய சசுர்வித் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் रूपः कदा मह्यं तदादि स्वपदान्तिहं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुधपदकमलं श्रीकुरून् वैष्णवांसय श्रीरूपं शाक्रजातं सह गण रघुनाथन्विदं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजानसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सह गणललित श्री विशाखान विदांस हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगद्बदे गोपेश गोपिहा गांधा राधा गांधा नमोस्तुते तम तप तप दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिंधु भव्य एव स पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मणे देवाय को ब्रह्मण हिताय स जगद हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेमभराताय ने कृष्णाय कृष्ण चैतन्य नार्मणे गौरद्वेष नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय ददलाय कृष्ण कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रोष्ठाय पूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामी निधि नमीन. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री कृष्ण कृष्ण हरे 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 राम
ஹரி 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 போல். கொஞ்சம் வாய்ஸ் வந்துட்டு பிரேக் ஆச்சு. ஆனால் அழகாக வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்துட்டு தேர்ட் சாப்டர் நம்ம பார்ப்போம். பகவானோட அனுகிரகத்தில் ஒரு நிமிஷம் நான் இதை ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ கர்மயோகம், கர்மம் செயல்கள், அதன் மூலயமா நம்ம பகவானோட எப்படி சம்மந்தப்படுறது, நம்ம செய்கிற செயல்கள் எல்லாம் பகவானுக்கான செயல்களாக இருக்கணும், பகவானை ப்ளீஸ் பண்ணக்கூடிய செயல்களாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். சரியா? இப்போ நேத்திக்கு நம்ம பார்த்த ஸ்லோகம் ஒரு நிமிஷம், இதெல்லாம் வரல. கிருஷ்ணா. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். கரெக்டா? இந்த சக்கரம், தியாகத்தின் சுழற்சி, அது வரைக்கும் நம்ம பார்த்தது. அதாவது நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அதுல முக்கியமா நம்ம இந்த உணவெல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா? அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வேதங்கள் வந்திருக்கு. வேதத்துல இருந்து தான் நம்மளுக்கு என்னென்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் தெரியும். அதுல நம்ம கடமைகள்லாம் செய்வோம். சரிங்களா? அந்த கடமைகள் செய்யறதுனால தேவர்கள், அதாவது யாகங்கள்லாம் செய்வோம். அந்த யாகங்கள்னால தேவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால அவங்க வளமையை கொடுப்பாங்க. அவங்களோட அனுகிரகத்துல, அதாவது த்ரூ பகவான். சரிங்களா? எல்லாரையும் உருவாக்குனது வேதம், தேவர்கள் எல்லாம் பகவான் உருவாக்கியிருக்காங்க. ஸ்வயம் கிருஷ்ணா, அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தேவர்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, உணவுகள் கிடைக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றதுதான். இல்லைன்னா பாபத்தையே நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்றதான் அர்த்தமாகுது அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? 3.16 நம்ம இல்லை எதுவும் பார்த்தாச்சு இல்லையா? யாகத்தின் சக்கரம் எதுவும் பார்த்தாச்சு. ஓகே. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ கர்மயோகம் தானே பார்க்குறோம். ஒன்று வந்து நம்ம உணவு எடுத்துப்போம் டெய்லி, அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது பார்த்தோம். பிரசாதமாக எடுத்துக்கணும் அப்படின்னு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம செய்கிற ஒரு முக்கியமான செயல்னா பேசுவோம் நிறையா இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பேசுறது வந்து சாண்டிங்காக இருக்கணும், பகவான் நாமமாக இருக்கணும், அதுக்கப்புறம் கிருஷ்ண கதாவாக இருக்கணும் அப்படின்றது. பேசிக்கிட்டே ஏதாவது செயல் செஞ்சுட்டு இருப்போம். கேட்கறது, பேசுறது இது எல்லாமே அடங்கும். அடுத்தது இப்போ ஏன் சாண்டிங் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, கலியுக தர்மம் நம்மளாம் இருக்கிறது கலியுகம். அதில் என்ன விஷயம் செஞ்சால் நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்னா, நம்ம சாண்ட் பண்ணணும். சரிங்களா? ரொம்ப ஈஸியான ப்ராசஸ். தபஸோ, யாகம் வளர்க்குறதோ, டெம்பிள் வர்ஷிப் மாதிரி வீட்டில் பண்ணுறதோலாம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணால் போதும், சாண்டிங் பண்ணால் போதும். அதுவும் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது அதுக்கு. சரிங்களா? ரொம்ப தூய்மையாக ஒரு திசையை பார்த்து பண்ணணும், அந்த மாதிரிலாமும் அதில் கிடையாது. ஸோ அந்த வகையில் அது ஈஸியானது. மந்திரம் உச்சாரணம் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சாண்டிங்கை, கலியுக தர்மமான சாண்டிங்கை நம்ம அவசியம் நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதில் வந்து நம்ம இப்போது சம்பிரதாயத்தில் என்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை 108 தடவை நம்ம சொல்கிறது. பஞ்சதத்துவா அவங்க யார் அப்படின்னா, எப்பயுமே நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா, அது யார் மூலியமா கிடைக்குதோ அவங்ககிட்ட நம்ம கிராட்டிடியூடோட இருக்கணும். கரெக்ட்டுங்களா? அதுதான் நம்மளோட வழக்கம். ம். எந்த ஒரு விஷயம்னாலும் நம்மளுக்கு ஒண்ணு கிடைக்குது இந்த உலகத்துல, கண்டிப்பா அது யார் மூலியமாவது தான். அந்த யாருனால கிடைக்குதோ அவங்கள நம்ம கிராட்டிடியூடா இருக்கணும். அந்த வகையில ஆ சைத்தன்ய மகாபிரபு, அதுக்கப்புறம் நித்யானந்தர், அதுக்கப்புறம் வந்து அத்வைதர், கதாதர், ஸ்ரீவாஸ், இவங்க 5 பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு இந்த நாம சங்கீர்த்தனத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கலியுக தர்மமான நாம சங்கீர்த்தனத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு. சைத்தன்ய மகாபிரபு யார் அப்படின்னா, பகவானோட அவதாரம். சரிங்களா? பகவான் நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. நம்ம ரொம்ப தெளிவாக தெரியறது என்னன்னா, தசாவதாரத்தை நம்ம அடிக்கடி கேட்டிருக்கோம். அதை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்போம். சரிங்களா? இது இல்லாமல் நிறைய அவதாரங்கள் உண்டு. இந்த சைத்தன்ய மகாபிரபு அவதாரம்ன்றது ஒரு ஹிடன் அவதாரம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். ரொம்ப வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் தெரியாது. இது என்னன்னா, ராதாராணி அம்மோட பாவத்தில் நாம சங்கீர்த்தனத்தை பக்தி எப்படி பண்ணணுன்றதை நமக்கு சொல்கிறதுக்காக பகவான் வந்து ராதாராணி அம்மாவோட கோல்டன் காம்ப்ளெக்ஷன். ஆக்சுவலாக பகவானோட காம்ப்ளெக்ஷன் என்ன அப்படின்னா, டார்க் க்ளவுடு கலர். சரிங்களா? இந்த கருமேகம் அந்த கலரில் இருப்பாங்க. ஆனால் இதில் வந்து ராதாராணி அம்மாவோட பாவத்தில் அவங்களோட கலரில் நமக்கு நாம சங்கீர்த்தனத்தையும் பக்தியும் எப்படி பண்ணுறதுன்றதை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. சரிங்களா?
ஸோ எப்பயுமே பகவான் தனியாக வர மாட்டாங்க, கூட அவங்களோட அசோசியேட்ஸும் வருவாங்க இல்லைங்களா. கூட எப்பயுமே பரிவாரங்களோட தான் பகவான் இருப்பாங்க, தனிமையே இருக்க மாட்டாங்க. சரிங்களா. அந்த வகையில் யாரெல்லாம் கூட வராங்கன்னா, நித்யானந்தர் வந்து பலராமரோட அம்சமாக பார்க்குறோம். அத்வைதர் வந்து இவங்க மகா தத்வா சாரி விஷ்ணு தத்வாவோட அம்சமாக பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து கதாதர் வந்து ராதாராணி அம்மோட அம்சமாக பார்க்குறோம். ஸ்ரீவாஸ் அப்படின்றவங்க நாரதர். சரிங்களா. ஸோ இவங்க அஞ்சு அஞ்சு தத்துவங்கள் இதில் இருக்குது. சரிங்களா. நாரதர் வந்து ஜீவ தத்துவாவை குறிக்கும். இந்த மாதிரி வந்து விஷ்ணு தத்துவாக்கு அத்வைதர் வராங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த பஞ்ச தத்துவா இவங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா. நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன், மூச்சு விடுறது எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி சாண்டிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சாண்டிங் அப்படின்னா, மூச்சு விடுறோமா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சாண்டிங். சாண்டிங் இல்லாத வாழ்க்கைன்றது நம்ம வந்துட்டு வாழ்க்கை வீணடிச்சிட்டோன்னு அர்த்தம். சரிங்களா. அதனால அவசியம் நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் பண்ணணும். பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாரணம் பண்ணணும். நல்லா வந்துட்டு இந்த இது ஜபமாலை அது வந்து உங்களுக்கு பக்கத்தில் இஷ்கான்ல எங்கேயாவது இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இது இப்போ கொரியரில் ஆர்டர் பண்ணுவாங்க. மேங்களூர் இஷ்கானில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா சரிங்களா, அட்மின்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ லெவல் 1லேயே நம்ம பார்த்துருக்கோம். இந்நேரத்துக்கு உங்கள் வீட்டில் ஜபமாலை இருக்கணும். சரிங்களா. அதுதான் நம்மளோட உண்மையான சொத்து. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இல்லையோ, ஆனால் ஜபமாலைன்றது நம்மக்கிட்ட ஒன்று இருக்கணும். அது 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 இல்லைன்னா ரொம்ப புவர் நம்ம. சரிங்களா. அதுதான் சிரமம்தான். அதனால நம்ம என்ன பண்ண, ஜபம் மாலை கையில் வச்சிருக்கணும். அதில் நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம சொல்லணும். அதுவும் 10.25ல பகவான் சொல்லியிருக்காங்க, யஜ்ஞை நாம் ஜப யஜ்ஞோஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா. நாம யஜ்ஞனா நான் இருக்கேன் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதனால இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட வந்து ஒரு 10 மினிட்ஸ் யாருனாச்சும் ஜாயின் பண்ணி அழகாக சாண்டிங் பண்ணலாம். யாருனாச்சும் இல்லை, எல்லாருமே ஜாயின் பண்ணி எல்லாருமே ஒரு தடவை அழகாக சாண்டிங் பண்ணலாம். சரிங்களா. 1 ரவுண்டு. அதுக்கப்புறம் இப்போ லெவல் 4க்கு வந்துட்டீங்க, கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகிட்டீங்க உங்களோட லெவலில். அப்போ என்ன பண்ணணும், 4 ரவுண்ட்ஸ் பண்ணணும். அதுவும் வந்து தனியாக பண்ணுறதுன்றது சிரமம் ஆரம்ப நிலையில். சரிங்களா. கையில் எடுக்கவே மாட்டோம். அதனால் என்ன பண்ணணும்னா, டெம்பிளில் வந்துட்டு சாண்டிங் செஷன் மார்னிங்கில் உண்டு. அதில் ஜாயின் பண்ணி டிவோட்டிஸ் சொல்லும்போது நம்மளும் கூட சேர்ந்து சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே வந்து ஆரம்பத்தில் கையை பிடிச்சிட்டு தான் நடக்க பழகும். அது மாதிரி பக்தின்றதை நம்ம தனியாக நம்ம பண்ணிடலாம்னா அவ்வளோ முடியாது ஈஸியாக. சரிங்களா. ஏன்னா நம்ம கலியுகத்தில் இருக்கோம், அது ஒரு பெரிய ஒரு காரணம். சரிங்களா. அதனால் என்ன பண்ணால் டிவோட்டிஸ் பண்ணும்போது அவங்க கூட சேர்ந்து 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 பண்ணோம் அப்படின்னா நம்மளாலே நல்லபடியாக சாண்டிங் நல்லா பண்ண முடியும். சரிங்களா. ஸோ அதனால் அவசியம் என்னென்னா சாண்டிங் பண்ணணும். ஒன்று மூச்சு காற்று முக்கியம் இல்லையா, நமக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு. அது மாதிரி சாண்டிங் முக்கியம். அது தனியாக பண்ணுவோம்னா பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம மைண்ட் அதுக்கு அலோவே பண்ணாது. ரொம்ப தெளிவாக இருக்கும் அதில். சரிங்களா. சாண்டிங் எடுத்து சாண்டிங் பண்ணலன்னா நோ அப்படின்ட்டு அதுக்கு பதில் வேறு வேறு காரணங்கள் சொல்லும். இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அதை பண்ணணும், இதை பண்ணணும், இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்மள சாண்டிங் பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக டிவோட்டிஸோட அசோசியேஷனில் நம்ம சாண்டிங் பண்ணணும், இல்லை தனியாகவும் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி சொல்லுங்க பிரபுஜி. 5:30 ரெகுலரா பண்றோம் மாதாஜி. பிரபுஜி. செய்றாங்க இப்போ. தர்ணீஸ்வர் மாதாஜி லிங்க்ல ஆ ராகவ கிளாஸ்ல இருக்குல்ல, ஆ 5:30 மார்னிங் ரெகுலரா பண்றாங்க. ஆ கோயில பண்றோம் தனியா. அதுக்கப்புறம் ஷார்ட் பாகவதம் கிளாஸ்க்கு முன்னாடி சாண்டிங் ஆ. செஷன் போயிட்டு இருக்கு. அதுவும் இருக்கு. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால டெம்பிள் லிங்க்லயும் இருக்கு. இங்க இது மிஸ் சிவகாமி மாதாஜி அந்த லிங்க் ஷேர் பண்ணிடலாமா இன்னைக்கு குரூப்ல? மார்னிங் குரூப்பா மாதாஜி? மார்னிங் ஷேர் பண்ணி அவசியம் மாதாஜி. லிங்க் ஷேர் group. பண்ணிடலாம். அதில் வந்து 5 to 5:30 மணிக்கு சரிங்களா, காலையில் சாண்டிங் செஷன் இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணியும் சாண்ட் பண்ணலாம். ஓகே. ஸோ இது இம்பார்ட்டண்ட்டு, மஸ்ட்டு. நம்மளோட உண்மையான அசட்டு சாண்டிங் பீட்ஸ் தான். சரிங்களா. அது இல்லாமல் நம்ம இப்போ ஹியூமன் லைஃப்பில் வாழ்ந்தோம்னா நம்ம வந்து அந்த லைஃப்பை ஹியூமன் லைஃப்பை வாழலைன்னு அர்த்தம். சரிங்களா. அதனால் அவசியம் சாண்ட் பண்ணணும். இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். 3.17 ஸ்லோகம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? யாரும் வாசிக்கலன்னு நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் வாசிக்கிறேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆ. யஸ்தௌ ஆத்மரதிர்
स्यात् आत्मतृप्तिश्च मानवः आत्मन् एव स सन्तुष्टः तस्य कार्यं न विद्यते. டிரான்ஸ்லேஷன் மியூட்ல இருக்கீங்க. மனித பிறவியை தன்னுணர்வுக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருத்தி கொண்டு தன்னில் பூர்ணமாக இருப்பவனுக்கு கடமைகள் எதுவும் இல்லை. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த ஸ்லோகத்துல என்ன தெரியுதுன்னா, மனித பிறவி ரொம்ப அழகா தெளிவா கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. ஹியூமன் லைஃப்ன்றது அந்த ஹியூமன் லைஃப்க்கு ஏத்த மாதிரி சரீரம் மட்டும் ஹியூமன் லைஃப்ல இருக்கிறது இல்ல. பார்த்தோன்னே சரி ஓகே இவங்க மனுஷன் அப்படின்றது இல்ல. அந்த அந்த ஸ்டாண்ட் ஆஃப் இது இருக்குல்ல லைஃப், அது ஹியூமன் லைஃப் மாதிரி இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் மனித பிறவில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கண்டிப்பா ப்ராக்ரஸ் ஆகணும் ஸ்பிரிச்சுவலா. சரிங்களா. பசு பக்ஷி ப்ராக்ரஸ் ஆகுமான்னு ஆகாது. ஏன்னா அதுக்கு தெரியாது, இன்டெலிஜென்ஸ் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அந்த இன்டெலிஜென்ஸை நம்ம வெறும் இந்த மெட்டீரியல் வாழ்க்கைக்கு இன்னும் எப்படி நல்லா வாழலாம், இன்னும் எப்படி நல்லா வாழலாம்னு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது அவ்வளோ உயர்ந்தது கிடையாது. ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகிறதுக்காக தான் அந்த இன்டெலிஜென்ஸ். சரிங்களா. மனித பிறவி அதுக்காக தான். ஸோ அதனால மனித பிறவியில் நம்ம என்ன பண்ணால் தன்னுணர்வுக்காக உபயோகிக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம அது தெரியாமல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் வேற எதுக்கோ. ஒரு விஷயத்த ஃபோன்னா எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதுக்கு பண்ணணும் இல்லையா. ஃப்ரிட்ஜ்னா எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதுக்கு பண்ணணும். அது மாதிரி எந்த ஒரு பொருளையும் அந்தந்த விஷயத்துக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அது மாதிரி மனித பிறவின்றது தன்னுணர்வுக்காக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தன்னில் மகிழ்ந்து ஆத்ம நிலையில் மகிழ்ந்து அதிலே திருப்தியோடு இருந்து பூர்ணமாக இருக்காங்க. சரிங்களா. எந்த குறையும் இல்லாமல், எந்த ஆன்சைட்டியும் இல்லாமல், சரிங்களா. அந்த பிளிஸ்ஃபுல்னஸில் ஆத்ம நிலையில் பூர்ணமாக இருக்கும்போது அவங்களுக்கு கடமைகள் எதுவும் இல்லை அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். அவங்களுக்கு இந்த பித்ரு கடன் இல்லை இந்த மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, 5 விஷயங்கள் இருக்கு. பிற பூதங்களுக்கு நம்ம நம்ம இது தானம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு கடனும் அவங்களுக்கு இல்லை. சம்ஸ்காரங்கள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எப்போ இந்த நிலை அடையும் போது ஆத்ம நிலையில திருப்தியோட பக்தியில் இருக்கிறவங்களுக்கு வேற எந்த கடமையும் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 3.18 ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க ருக்மிணி மாதாஜி. பிரணாம்ஸ். நைவ தஸ்ய ஹ்ருதேனோர்தோ நாக்குதேனேஹ கஷ்சன ந சாஸ்ய சர்வபூதேஷு கஷ்சித் அர்த்த வியபாஷ்டயா. தன்னை உணர்ந்தவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவும் இல்லை. இத்தகைய கடமைகளை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டியதும் இல்லை. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அந்த வகையில் என்னன்னா ரொம்ப இண்டிபெண்டா இருப்பாங்க. சரியா. அந்த தன்னில் ஆத்ம நிலையில இருக்கிறவங்க அப்படின்னு அவங்களுக்குன்னு எந்த ஒரு விதிக்கப்பட்ட கடமையோ யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ஃபுல்லா என்னன்னா பகவான்கிட்ட அவங்க தன்னை சரணாகதி பண்றாங்க இல்லைங்களா. ஸோ அதனால கம்ப்ளீட் சரண்டர் ஆனவங்களுக்கு வேற எதையும் டிபெண்ட் பண்ணணும் இல்லை, வேற ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க செய்யணும், விதிக்கப்பட்ட கடமைன்னு அவங்களுக்கு ஏதாவது இருக்கு அப்படின்றதும் கிடையாது. இந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி விடணும். சரிங்களா. வர வரைக்கும் நம்ம மற்ற விஷயங்கள் நம்ம பார்த்து நம்ம பண்ண வேண்டியதுதான். சரிங்களா. அந்த சம்ஸ்காரங்கள் இந்த விஷயங்களை நம்ம பண்ணணும். அதோட உட்பார்வை பார்க்கலாம். பூர்ண திருப்தி அடைந்த தன்னை உணர்ந்தவனுக்கு கடமைகள் எதுவும் இல்லை. ஆத்ம நிலையில இருக்கிறவங்களுக்கு பக்தர்களுக்கு கடமைகள் எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது 3.19 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அத்தியாயம் 3 ஸ்லோகம் 19. தஸ்மாத் அசக்த சததம் காரியம் கர்ம சமாசர அசக்தோ ஹியாசரன் கர்ம பரம் ஆப்னோதி பூர்ஷ. எனவே செயலின் பலன்களில் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பரத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஸோ இப்போ அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாங்க நமக்கு அதுதான் செயலின் பலன்கள். இப்போ போர் நமக்கு வாழ்க்கை, அர்ஜுனருக்கு போர் நமக்கு கலியுகத்துல வாழ்க்கையே. சரிங்களா. அதுதான் கம்பேரிசன். அதனால்தான் போர்க்களத்துல உபதேசம் நடந்திருக்கு பகவத்கீதை. அப்ப அதுல பலன்கள் பற்றுதல் கொள்ளாமல் அர்ஜுனனுக்கு போர்ல பலன்லாம் எதுவும் எதிர்பார்க்காம
உன்னோட கடமையை செய் அப்படின்றாங்க. கடமைக்காக செயல்படுவாயாக. அதனால நம்ம கடமையும் செய்யணும். நேற்றுக்கு பிரபுஜி கூட ஒரு ஸ்டோரி சொன்னாங்க, பாண்டுரங்கர் ஸ்டோரி. கரெக்டுங்களா? பகவான் வந்து நிற்பாங்க. அப்போ என்ன ஆகும், அங்கே உள்ள அவங்க அப்பா அம்மாவை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பகவானும் வெயிட் பண்ணுவாங்கன்னு. ஸோ அந்த வகையில் கடமையை விடுன்னு பகவத்கீதையில் எங்கேயுமே சொல்ல, கடமையை செய்யணும். ஆனால் அதை டிவோஷனல் சர்வீஸாக பண்ணணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில் கடமைக்காக செயல்படுவாயாக அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அர்ஜுனன் வந்து போரை வந்து கடமையாக பண்ணு, பற்றின்றி செயலாற்றுவதால். இந்த மாதிரி நீ போர் பண்ணும்போது, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் எப்படி செயலாற்றுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, பலன்கள் பற்றில்லாமல் கடமைக்காக தகுந்த வழிகாட்டுதலின் கீழ் கீழ் கிருஷ்ணருக்காக. சரிங்களா? நம்மளே செய்ய முடியாது, இந்த மாதிரி ஒரு செயல் பண்ணணும்னு சொல்றாங்க. சரியா? நம்ம செயல் வந்து எப்படி இருக்கணும், நம்ம வாழ்க்கை எப்படி வாழணுன்றதை இதுல சொல்றாங்க. இதை நம்மளே யோசிச்சு நம்மளே ஒரு விஷயத்த செய்ய முடியுமானா கிடையாது. நம்மளுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்பரா நம்மளால பெர்ஃபெக்டா பண்ண முடியாது. அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வழிகாட்டுதலின் கீழ் பானபைட் பரம்பராவில் வர ஆச்சாரியர்கள் மூலயமா நம்ம செய்யணும். இப்ப நம்ம மந்திரம் ஜபம் பண்ணணும், கலியுக தர்மமான்னு தெரியுது. என்ன மந்திரம் தெரியுமா? தெரியாது இல்லையா நமக்கு. இப்போ பானபைட் பரம்பரால் நம்ம வரும்போது நமக்கு தெரியுது, இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணா நமக்கு முக்தி அப்படின்றது தெரியுது இல்லைங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம், மகா மந்திரம்ன்றது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்றது. ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு இப்போ தெரியுது. ஸோ அதனால் என்னென்னா, பானபைட் பரம்பரால் நம்ம நாலேஜை கெயின் பண்ணி அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்கள்லாம் செய்யும்போது நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் ப்ராசஸ். சரிங்களா? ஸ்லோகம் அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றதுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வேத சடங்குகள், கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்னு பார்க்குறோம். யாரெல்லாம் இன்னும் அந்த கிருஷ்ண உணர்வு செயல்களுக்கு பக்குவம் அடையலையோ அவங்களாம் வேத சடங்குகளை அவசியம் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இந்த நிலைக்கு வர வரைக்கும் இந்த நிலையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ 3.20 ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? கர்மணைவ ஹி ஸ்திதிம் ஆஸ்திதா ஜனகாதய லோகசங்கஹரம் ஏவாபி சம்பஷ்யன் கர்த்தும் அர்ஹசி. ஜனகத்தை போன்ற மன்னர்களுக்கு நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவமடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இந்த பகவத்கீதையில ஜனகர் அவங்களோட பேர் வந்திருக்கு பாருங்க. மகாஜன்ல ஒருத்தவங்க, அவங்க சீதா பிராட்டியோட அப்பா. கரெக்டா? இவங்களை பத்தி சொல்லணும்னா ஒரு 2 விஷயம் சொல்லிக்கலாம். எனக்கும் அந்த 2 விஷயம் தான் தெரியும். சரிங்களா? என்னன்னா, இவங்க வந்து இவங்களோட குரு வந்து அஷ்டவக்ரமுனி. அவங்க வந்து என்னன்னா, ஒரு நாள் இல்ல, நிறைய நாள் ஜனகர் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்கும்போதெல்லாம் கனவு வந்தா அதுல எப்படின்னா ஒரு பெக்கரா வருவாங்களாம். சரிங்களா? கனவுல வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு சிரமப்படுற ஒரு வாழ்க்கையை வாழ்ற மாதிரி கனவு வரும் அவங்களுக்கு. காலையில ஏஞ்சி பார்த்தா உடனே இல்ல, காலையில ஏஞ்சில தூக்கத்துல வீழ்ச்சி பார்த்தா அவங்க ஒரு அரசர், பெரிய மாளிகையில எல்லா வசதிகளோட நல்லா இருக்கிறதா. இப்படி கனவும் வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் ஏஞ்சி பார்த்தா டக்குன்னு பார்த்தா பெரிய கிங்கா இருக்கிறாங்க. இப்படி இருக்கு. உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, போய் அஷ்டவக்ரமணி கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு இப்படி கனவு வருதே, இது எதனால அப்படின்னு. அப்போ அவங்க வந்து ஜனகர்கிட்ட சொன்னாங்களாம், நீ இப்போ கிங்கா இருக்கியே, இது மட்டும் உனக்கு நிஜம்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வாழ்க்கை, ஒரு அரசனா இருந்து வாழ்ற இந்த வாழ்க்கை, இதுவுமே கனவு தான் அப்படின்னு. அப்ப நம்ம வாழ்றோம் இல்லையா, இந்த பிறப்பு சுழற்சியில அது எல்லாமே எப்படின்னா, நம்ம நினைக்கிறோம் நிஜம் அப்படின்ட்டு. தூங்கும்போது ஏதோ கனவுல வர்றதுதான் கனவு. அதுக்கப்புறம் நம்ம ஏஞ்சி நம்ம செய்யறதெல்லாம் ரொம்ப நிஜமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனா அப்படி இல்லை. இந்த வாழ்க்கையுமே கனவு தான் அப்படின்றது. ஏன்னா இதுவுமே நித்தியம் இல்லைல்ல. மரணத்துக்கு அப்புறம் பார்த்தா இது அவ்வளவுதான். இதுவுமே கனவு மாதிரி தான் நமக்கு. சரிங்களா? அதனால ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரியலைசேஷன் அந்த மெசேஜ்ல அந்த பாசிட்டிவ்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரியா? அதனால நீ தூக்கத்துல தான் பெக்கரா இருக்கிறது, அப்புறம் ஏஞ்சோனே கிங்கா இருக்கிறது, 2மே கனவு தான் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, இவங்க நிறைய பேர் குருன்னா சிஷ்யர்கள்லாம் நிறைய இருப்பாங்கல்ல. அப்போ ஜனகரும் போவாங்க, எல்லா சிஷ்யர்களும் இருப்பாங்க. ஆனால் அஷ்டவக்ரமணி ஜனகர்கிட்ட ரொம்ப
ஒரு பற்றுதலோட இருப்பாங்க. சரிங்களா? பற்றுதல்னா அது ஒரு கேரிங் அப்படின்றது. ஆனா மற்ற சிஷ்யர்களுக்கெல்லாம் வந்துட்டு, "என்ன இது? நம்மள விட அவங்களுக்கு ரொம்ப புடிச்சிருக்கு." அப்படின்னோனே, இத வந்து அஷ்டவக்ர முனி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு, என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படியே இந்த ஊரெல்லாம் எரியிற மாரி ஒரு இமேஜினேஷன் எல்லாருக்கும் குடுக்குறாங்க. சரிங்களா? ஏன்னா, அவங்களுக்கெல்லாம் என்னன்னா, அந்த மிஸ்டிக் பவர்லாம் அதிகமா இருக்கும். தபஸ் அந்த இது ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்னால. எரியிற மாரி ஒரு அ இது ஒரு விஷயத்த குடுக்குறாங்க எல்லாருக்கும். சரிங்களா? உடனே எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, கிளாஸ விட்டு ஓடி போய், அவங்களோட இதெல்லாம் அசட் எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு போறாங்க. ஜனகர் மட்டும் என்னன்னா உட்காந்து கிளாஸ கவனிச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? உடனே அதுக்கப்புறம் தான் வந்து அஷ்டவக்ரமணி அப்புறம் மத்த சீடர்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க அஷ்டவக்ரமணி கேட்பாங்க. மற்ற சீடர்கள்லாம் வந்ததுக்கப்புறம், "நீ போய் பார்க்கலையா? உன்னோட அரண்மனை என்ன ஆச்சுன்னு?" அப்படின்னா, உடனே வந்துட்டு அதுதான் சொல்லுவாங்களாம். "இது எதுவுமே என்னது இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு, அ இது ஆத்மா, பகவான், பக்தி, நாலேட்ஜ் அதுதான் வந்துட்டு நித்தியம் அப்படின்னு சொல்லி அங்கேயே இருப்பாங்க கிளாஸ்ல. ஸோ அந்த ரியலைசேஷன்ல அவங்க இருக்காங்கல்ல. ஆனா இந்த மத்த சீடர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு 2 செட்டு ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் ஏதாவது அசட் தான் இருக்கும். அத பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்கலாம் எந்திச்சு போயிருப்பாங்க. அப்பதான் வந்துட்டு புரிதல் வரும் அவங்களுக்கெல்லாம். ஓ! இவ்ளோ பெரிய கிங் வந்துட்டு என்ன பண்றாங்க, எவ்வளோ முக்கியத்துவம் பக்திக்கு குடுக்குறாங்க. அந்த டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ்க்கு. நம்ம வந்துட்டு அது குடுக்கலையே! அப்படின்னு வருத்தப்படுவாங்க. சரிங்களா? ஸோ அதுதான். ஜனகர் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். அ அதான் அந்த பற்றற்ற நிலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அவங்ககிட்ட. சரிங்களா? ஸோ அந்த மாரி மகாஜன்ல ஒருத்தவங்க போன்ற மன்னர்களுக்கு நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே, சரிங்களா? அந்த பிறவில அவங்களுக்கு என்ன கடமைகள் உண்டோ, அத அவங்க என்ன பண்றாங்க, சரிவர பக்குவமா செய்றாங்க. அதனாலே அவங்களுக்கு பக்குவம் கிடைக்குது. சரிங்களா? எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். இப்ப இவங்கள எக்ஸாம்பிள் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அர்ஜுனன்ட்ட சொல்றாங்க. நீ வந்து உன்ன சுத்தி உன்னோட பரம்பரையில வரவங்களுக்கு அ வந்து நீ என்ன பண்ணணும், அவங்களுக்கு எது கடமையோ அத செய்யணும் அப்படின்னு அந்த உயர்ந்த விஷயத்த காமிக்கிறதுக்காகயாவது நீ செய்யணும். போர் பண்ணணும். இல்லன்னா, பின்னாடி வரவங்க என்ன பண்ணுவாங்க? அர்ஜுனன் போர் பண்ணல, நம்மளும் பண்ண வேணான்னு சில காரணங்கள் சொல்லிடுவாங்க. அது உன்னோட பரம்பரைக்கு என்ன ஆயிடும்னா, கொஞ்சம் சிரமமாயிடும் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அதுதான். ஸோ இதுதான் நமக்கும். நம்ப வந்து நம்மளும் நல்லா பக்தி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மள சுத்தி உள்ள நம்ம ஃபேமிலில எல்லாரும் பக்தி பண்றதுல நம்ப கொண்டு வரணும். அப்படின்றது ரொம்ப முக்கியமான மெசேஜ் இது. சரிங்களா? ஆ அதனால நம்பளுக்கு மெசேஜ் என்னன்னா, நம்மளும் பக்தி பண்ணணும். நம்ம கடமைகளையும் செய்யணும். அதே பின்னாடி வரவங்களும், சுத்தி உள்ளவங்களும் ஃபாலோ பண்ணணும். இதுதான். இப்ப ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ம். ஜனகரை பத்தி இன்னொரு தகவல் சொன்னதா கேள்வி. அவசியம் அதாவது சொல்லுங்க. முற்பிறவியில ஆ, 4, 5 பேர் அண்ணன் தம்பிங்க அவங்க. ஆ, அந்த பசின்றது ஒரு வாரமா அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல. ஆ, எதுவுமே கிடைக்கல. ஆ, 5 பேருக்கு சேர்த்து ஒரு ஆளுக்கு வேண்டிய சாப்பாடு தான் கிடைக்குது. ஆ, அது எல்லாரும் ஆ, எடுத்துக்கிறாங்க அவங்கவங்க. ம், அதுல ஒரு பாகமா இதுல ஒரு பாகம் எடுத்துக்கிறாங்க. ம், ஆனா அத சாப்பிடும்போது இன்னொருத்தர் ஒரு சாமியார் யாரோ ஒருத்தர் வர்றாரு. இந்த ம், மாரி நான் ம், ஒரு வாரம் ஆச்சுப்பா சாப்பிட்டு ம், எனக்கு பசியா இருக்குதுன்னா, மீதி அண்ணன் தம்பி யாரும் குடுக்குறதில்ல. ம், நானே ஒரு வாரம் ஆச்சு பசி எடுக்குறேன். ம், சாப்பாடுலாம் செத்துக்கிற மாரி இருக்கு. ம், நான் குடுக்க முடியாதுன்ற மாரி சொல்லிர்றாங்க. ம், இவரு மட்டும் என்ன பண்றாரு குடுத்துடுறாரு. ம், கம்ப்ளீட்டாவே இவருக்கு இருந்து கொஞ்சம் வச்சுக்கின்னு ஏதோ குடுக்குறான்னு முதல்ல. ம், அது எனக்கு பத்தல, பசியா இருக்குது மேலும். ஆனா ம், இவர்ட்ட கம்ப்ளீட்டா வாங்குற வரைக்கும் அவரு கேட்டுன்னு இருக்கிறாரு. ம், கம்ப்ளீட்டா குடுத்துடுறாரு அவரு. ம், குடுத்துட்டா பரவால்ல உங்களுக்கு நீங்க சாப்பிட்டீங்கல்ல, ம், பரவாயில்லைங்க. அவர் கேட்கிறாரு உனக்கு வேணும் பரவால்ல நீங்க சாப்பிட்டீங்கல்ல பரவால்ல. ம், நீங்களும் பசியா தானே இருக்கிறீங்க. எனக்கு ம். பரவால்ல அப்படின்னு சொல்லும்போது, அடுத்த ஜென்மத்துல இந்த மாரி ஒரு சூழ்நிலை வந்து, இந்த மாரி ம். ஒரு பதவி கிடைக்குதுன்ற மாரி ஒரு ஓ! சின்ன கதை வெரி இருந்தது. குட். உண்மையா தெரியாது எனக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஹரி போல். நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்ப நம்ம ஸ்லோகன் 3.21 யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. அவசியம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. அடுத்து ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே யத் கிருஷ்ணா. யத் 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 ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத் தத் ஏவேதரோ ஜனः சாய சாயத் பிரமாணம் குருதே யோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை ஓமை அமைத்து காட்டுகின்றானோ
அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. ஹரே கிருஷ்ணா மதன் வாழ்வாங்க. ஹரே கிருஷ்ணா. Friends. இப்ப இந்த இதுதான் பெரிய மனிதன், அதாவது யாரு லீடரோ அவங்க என்ன செய்யறாங்களோ அதான் பொதுமக்களும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. பொதுவா பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்களோ அதை குழந்தைங்க பண்ணும் வீட்டுல பார்த்துட்டு. அதே மாதிரி லீடர் என்ன பண்றாங்களோ அதை ஃபாலோவர்ஸும் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தன்னோட செயல்கள், நம்ம பார்க்கறது கர்மயோகம், எந்த தரத்தை உவமை அமைத்து காட்டுகின்றதோ அதுதான் உலகமும் பின்பற்றுது. அதாவது ஒரு லீடர் என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். அது நம்ம ஃபேமிலி இல்லைன்னா நம்ம ஃபேமிலி அதை ஃபாலோ பண்ணும். சரிங்களா. அதனால நம்மளோட அந்த செயலோட தரம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப வேல்யூபிளா இருக்கணும், வேதிக் கல்ச்சர்ல இருக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம நல்ல பக்தி பண்ணணும். சரிங்களா. அதே சமயத்தில் நம்மளோட கடமைகள் எல்லாத்தையும் சரிவர பண்ணணும், பற்று இல்லாம. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம வாழும்போது ஃபேமிலியில் உள்ளவங்களும் என்ன பண்ணுவாங்க, பார்த்து தான், சொல்லிலாம் வராது, எதுவும் பார்த்து பார்த்து அவங்களும் அந்த பழக்கத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி சுற்றி உள்ளவங்களும் வருவாங்க. அதுதான் நமக்கு லெசனு. அர்ஜுனனுக்கும் அதான் சொல்கிறாங்க, நீ வந்து இப்போ என்ன செயல் சரி அதுதான் உன்னோட பரம்பரையில் வர பின்னாடி வர ஜென்ரேஷனும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் நீ இப்போ போர் பண்ணணும், பண்ணாமல் விட்டுட்டேன்னா பின்னாடி வரவங்களும் போர் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பகவான் சொல்கிறாங்கன்றதை பார்க்குறோம். சிறந்த தலைவர் செயல்படுகிறார். முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்வதற்கு உதாரணம் காட்டுவதற்காக கிருஷ்ணருக்காக இப்ப பிரபுபாதாவை நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க முன்மாதிரியா இருக்காங்க, எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்னு. அவங்க வாழ்க்கை சரித்திரம் பார்த்தோம்னா நமக்கு எந்த சேலஞ்சஸ் இருந்தாலும் நம்ம ஓவர் கம் பண்ணிட்டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வரணுன்றது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரிங்களா. அவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. அது உதாரணம் காட்டுறாங்க. எந்த சுச்சுவேஷன்லையும் எல்லாருமே கைவிட்டாலுமே நம்ம என்ன பண்ணோம், கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும். அவ்வளோதான். சரிங்களா. அந்த அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியும். உதாரணமா அவங்க இருக்காங்கன்றது. கிருஷ்ணருக்காக நம்ம செயல்படணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. நாம் அனைவருமே யாருக்கோ தலைவர்கள். நான் என்னை சேர்ந்தவர்களை சரியான பாதையில் வழி நடத்துகிறேனா, கண்டிப்பா இல்லையா. ஒரு ஃபேமிலின்னா கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அந்த குழந்தைங்களுக்கு தலைவர்கள் தான் இல்லையா, வழிகாட்டுறவங்க தான் இல்லையா, கண்டிப்பா. அந்த வகையில ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை பார்த்து யாரோ ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால நம்ம கரெக்டா நம்ம அவங்கள வழி நடத்துறோமா, நம்ம செயல்கள் மூலியமா, சொல்லி இல்லை. சரிங்களா. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கூட நம்ம டிவி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு டிவி பார்க்காது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிடாதுன்னு சொல்லக்கூடாது. சரிங்களா. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நம்ம என்ன செய்யறோமோ அதை தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நம்ம கரெக்டான லைஃப் ஸ்டைல் நம்ம வாழணும். செயல் ரொம்ப முக்கியமா நல்லபடியா இருக்கணுன்றதை பார்க்கணும். ஓகேவா. 32 ஸ்லோகம், சாரி 22 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। பிரணாஸ் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. न मे पातास्ति कर्तव्यं त्रिषु लोकेषु किञ्चन नानावाप्तम् अवाप्तव्यं वर्त एव च कर्मणि। பிதாவின் மகனே, உலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமை ஏதும் இல்லை. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ எதுவும் இல்லை. இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல பகவான் அவங்களையே சொல்றாங்க. சரிங்களா. இப்ப பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க, அப்பியர் ஆகுறாங்க. சரிங்களா. எதுக்கு அப்படின்னா, இப்ப அவங்களுக்கு ஏதாவது, அவங்க ஆத்மாராமம், அவங்களுக்கு ஏதாவது தேவையா அப்படின்னா ஒண்ணுமே தேவையில்லை. அவங்க பூர்ணம். சரிங்களா. கம்ப்ளீட் ஹோல். அவங்களுக்கு எதுவுமே குறையே கிடையாது. ம் எப்பயுமே வந்துட்டு நிறைவா இருக்கிறவங்க. அவங்க எதுக்கு அவதாரம் பண்ணாங்க. இப்ப நல்லா சாப்பிட்டுட்டோம், மறுபடியும் சாப்பிடுவோமா, மாட்டோம் இல்லையா. நல்லா கழுத்து வரைக்கும் இருக்க சாப்பாடு சாப்பிடவும் மாட்டோம் இல்லையா. தேவையில்லை நமக்கு. அப்ப என்னதான் நமக்கு பிடிச்ச உணவு வச்சிருந்தா கூட நம்மளுக்கு அது தேவைப்படாது இல்லைங்களா. அப்படின் போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், தேவையில்லை, ஏதோ ஒரு விஷயம் தேவையில்லைன்றதுக்கு அது. அப்ப பகவான் வந்து ஆல்ரெடி பூர்ணம். சரிங்களா. அவங்களுக்கு வந்து இந்த ஜட உலகத்துல ராமரா வந்து காட்டுல போய் கஷ்டப்படணும், போர் பண்ணணும், அப்புறம் மத்த அவதாரங்கள்ல இதெல்லாம் வந்து அவங்க வரணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது இல்லைங்களா. இப்படி வந்துட்டு மெசேஞ்சரா இருக்கணும், துரியோதனன்ட்டெல்லாம் போயிட்டு வந்துட்டு மெசேஞ்சரா போகணும், எதுவுமே உங்களுக்கு கிடையாது. ஆனா அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. எதனால அப்படின்னா வழி நடத்துறதுக்காக தான். சரிங்களா. ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, பகவான் அவதாரம் எடுக்காம, நமக்கு வந்து பகவத்கீதை நாலேஜ் எல்லாம் கொடுக்காம, வேதம்லாம் இல்லாம இருந்தா எப்படி இருப்போம்? ரொம்ப மோசமா இருப்போம் இல்லையா. இப்ப இதெல்லாம் இருக்கும்போதே என்ன ஆகுது, மோசமா தான் இருக்கு உலகம். அப்படின்னும் போது பகவான் பகவத்கீதை
அவதாரங்கள் இதெல்லாம் வந்து என்னன்னா நமக்கு வழிகாட்டுறதுக்காக, நம்மள நல்ல வழியில கொண்டு வந்து பக்தியில வந்து பகவான்ட்ட நம்ம அடையறதுக்காக தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இதுதான் இங்க தெரிஞ்சுக்கிறோம். மூவலைகளும் நான் செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை. எனக்குன்னு எந்த கடமையும் இல்ல. எந்த தேவையும் இல்ல. இங்க வந்து அவதார்லாம் எடுத்து தான் எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு கிடையாது. இருந்தாலும் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். ஏன்னா, அவங்க வந்து அவதாரம் எடுத்து பகவத்கீதைலாம் நமக்கு சொல்லி வழி நடத்தணும். இல்லன்னா என்ன ஆயிடும்? இந்த உலகம் சரியான பாதைக்கு வராம போயிடும். இல்லையா? ஸோ அந்த வகையில விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா குறிப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது ஏனெனில் விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதும் தவறினால் மனிதர் எல்லாம் நிச்சயமாக என் பாதையை பின்பற்றுவர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதாவது ஒரு வேளை அவங்க அந்த மாதிரி த அவதாரம் அதெல்லாம் இல்லைன்னா மனித வாழ்க்கை என்ன ஆயிடும்? ரொம்ப சிரமமாயிடும். இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி பகவானோட அவதாரம் இதெல்லாம் உள்ளதுனால தான் என்ன ஆகுது? நம்ம ஓரளவுக்கு சரியா ஃபாலோ பண்ண முடியுது. பகவானின் என்ற விளக்கம். ஓகே. இந்த ஸ்லோகத்துல வர உட்பார்வை தான். சரிங்களா? விதிக்கப்பட்ட கடமைன்றது அவங்களுக்கு எதுவும் கிடையாது. எதையும் அடையணும்னு கிடையாது. எந்த தேவையும் கிடையாது. அப்படின்றத பகவானோட நேச்சரை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கிருஷ்ணர் முற்றிலும் சுதந்திரமானவர். கிருஷ்ணருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கடைபிடிக்கிறார். பகவானும் அதை செய்றாங்க பாருங்க. நம்மளெல்லாம் வழி நடத்துறதுக்காக என்ன பண்றாங்க? அவதாரம்லாம் எடுத்து சண்டையெல்லாம் போடுறாங்க. கோவர்தன் மலையெல்லாம் தூக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் முன்மாதிரியாக இருந்து வழி நடத்துகிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எப்படி வழி நடத்துறாங்க நம்மள? பகவத்கீதை மூலியமா வழி நடத்துறாங்க. சரிங்களா? அத நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஸோ அதனால நம்ம கவனமா நம்ம பகவத்கீதைய எடுத்துக்கணும். பகவான் பூர்ணமானவர், நாம் பூர்ணமற்றவர்கள் அப்படின்னு. அதுக்கு வந்து எக்ஸாம்பிளா இந்த இத குடுத்துருக்காங்க பசில். ஆனால் பகவானுக்கு கடமைகள் எதுவும் இல்லை. நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் உள்ளன. அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள்னா, இப்ப வந்து அந்த காலத்துல சத்திரியர், வைசியர், சூத்திரர்கள், பிராமணர்கள் இருந்தாங்க. விதிக்கப்பட்ட கடமைகள் இருந்தது. இப்ப எல்லாருமே சூத்திரர்கள் தான். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, நம்ம பானஃபைட் பரம்பரால குருவோட கைடன்ஸ்ல நம்ம பக்தி பண்ணணும். அதுதான் நமக்கு கடமை. நான் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாவிடில் இந்த உலகமெல்லாம் சீரழிந்துவிடும். தேவையற்ற ஜனங்கள் தோன்றுவதற்கு காரணமாகி விடுவேன். அதன் மூலம் எல்லா உயிர்வாழிகளும் அமைதியையும் அழித்தவனாகி விடுவேன். அதனால பகவான் என்ன பண்றாங்களாம்? அவதாரம் எடுக்குறாங்க. அவங்களோட அவதாரத்துக்கான ரீசன். இதெல்லாம் எந்த ஸ்லோகத்தோட ரிலேட்டடா வருது அப்டின்னா, அந்த எத்தத்யாஷ்ரதி ஸ்லேஷ்டஸ்ன்னு பார்த்தோம் இல்லையா ஸ்லோகம்? அந்த ஸ்லோகத்துக்கு ரிலேட்டடா வருது. சரிங்களா? ஏன்னா, பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ, அதே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். அதுக்கு வந்து ஜனகர பார்க்குறோம். அர்ஜுனருக்கு சொல்றாங்க, "நீ உன்னோட போர் அப்படின்ற கடமைய நீ செய்யணும். இல்லன்னா உன்னோட ஃபாலோவர்ஸ் பண்ண மாட்டாங்க. உன்ன ஃபாலோ பண்ணிடுவாங்க." அது மாரி எனக்கும் விதிக்கப்பட்ட கடமைன்னு எதுவும் கிடையாது. ஆனால் நானும் அவதாரங்கள்லாம் எடுக்கிறேன். எதனால அப்படின்னா, ஆம் எல்லாரையும் சரியா வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக, அப்படின்றத நம்ம இப்ப வர ஸ்லோகங்கள்லாம் அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஸ்லோகம் ரிலேட்டடா. ம். ம். அதுதான் இங்க பார்க்கறது. சரிங்களா? அடுத்தது 25 ஸ்லோகம். பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வதைப் போலவே அறிஞனும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் எதுவுமின்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழிநடத்துவதற்காக அது செய்யப்படுகிறது. அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதுல 2 டைப் ஆஃப் பீப்பிள் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பலன்ல பற்றுதலோட கண்டிஷன் லைஃப் வாழ்றவங்களும், இன்னொன்னு பலன்கள்லாம் பற்று இல்லாம பக்தி மார்க்கத்துல வாழ்றவங்க. 2 பேருமே கடமைய செய்வாங்க. ஆனா, இந்த பலனற்ற பலன்ல பற்றுதல் இல்லாம பக்தி மார்க்கத்துல இருக்காங்க இல்லையா? அவங்களோட பாதை வந்து சரியானது. சரிங்களா? பொதுமக்கள சரியான பாதையில் வழி நடத்துகிறது. அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் இங்க பார்க்கறது. ம். அடுத்த ஸ்லோகம். 26 ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறீங்களா? न बुद्धिभेदं जनयेत् अज्ञानां कर्मसङ्गिनां जोष्यत् स्वकर्माणि வித்வான் யுக்த சமாசரன். விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களில் பற்று கொண்டுள்ள அறிவாற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலிலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வின் படிப்படியாக முன்னேற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப 2 வகையான பீப்புள் பார்த்தோமா? ஒருத்தவங்க வந்து பற்றுதலோட ஜடவுலக வாழ்க்கையில ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்க. இன்னொருத்தவங்க பற்றுதல் இல்லாம பகவானுக்கான செயல்கள்ல ஈடுபடுறவங்க.
இப்ப நார்மலா இந்த கண்டிஷன் சொல்ல இருக்கிறவங்கள இந்த பக்தியில உள்ளவங்க அறிஞர்கள் குழப்பக்கூடாது. சரிங்களா? கடமைகள்லாம் எதுவும் கிடையாது செய்யறதுக்கு அப்படின்லாம் நம்ம படிச்சோம்ல. அந்த விஷயங்கள நம்ம சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஒன்ஸ் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம நல்லா ஸ்டேபிள் ஆகுற வரைக்கும் நம்மளுக்கு கடமைகள் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது வரைக்கும் அந்த பித்ருதானம் எல்லாமே நம்ம பண்ண வேண்டியது அவசியம். சரிங்களா? ஸோ அப்ப அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலிலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்கவும் கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பதில் என்ன பண்ணா, பக்தி மார்க்கத்துல எப்படி நம்மள இன்னும் முன்னேத்திக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு என்ன ஆயிடும், அந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல அவங்க வர வர அந்த ப்ராக்ரஸ்ல அவங்களுக்கு அனைத்தும் புரியும். சரிங்களா? எந்த நிலையில் நம்ம இருக்கணும், என்ன எது நம்மளோட கடமை, அதெல்லாம் அவங்களுக்கு சரிவர தெரியும். அப்ப அறிஞர்கள் அறியாமையில் உள்ளவர்களை எப்படி நடத்துகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவர்கள் தொடர்ந்து செயல்படலாம். அவர்கள் கிருஷ்ண உணர்வு செயல்களில் ஈடுபடுத்த வேண்டும். அவங்களோட அந்த ரொட்டீன் இப்ப தேவர்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அத அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். சரிங்களா? ஆனா கூடவே கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்ல சொல்ல, அப்புறம் ஒரு கட்டத்துல அந்த கிருஷ்ண உணர்வுல தீவிரமா இருக்கும்போது, அப்ப அந் மற்ற எல்லா விஷயமுமே கரெக்ட்டா வந்து அமைஞ்சிடும். சரிங்களா? அதுதான். தேவர்கள் வழிபாடுன்றது எதுக்காகன்னா, நம்மள பியூரிஃபிகேஷன் பண்றதுக்காக தான். கிருஷ்ண உணர்வுல இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா, தேவர்கள் வழிபாடு மஸ்ட். ஏன்னா, அந்த மாரி தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது தான் நம்மளுக்கு பாபச் செயல்களில் ஈடுபட மாட்டோம். ஒரு பயம் இருக்கும். இன்னொன்னு நம்மள பியூரிஃபை பண்ணும். பயஸ் ஆக்டிவிட்டீஸ். அதுக்கப்புறம் அதுலேருந்து அப்படியே ப்ராக்ரஸ் ஆவது தான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். சரிங்களா? அதனால தான் தேவர்கள்லாம் வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கிறது. அடுத்தது 3.27 ஸ்லோகத்துல அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதீக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். சரிங்களா? இப்போ அறியாமையில, அகங்காரத்துல, சரிங்களா? எந்த செயல் செஞ்சாலும் நான் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிற அந்த மயங்கிய ஆத்மா என்ன பண்றாங்க? ஆக்சுவலா முக்குணங்கள்ல சம்பந்தப்பட்டு தான் அவங்களோட செயல்கள் அமையுது. நம்மளோட செயல் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு? முக்குணங்கள பேஸ் பண்ணி தான் இருக்கு. இல்லைங்களா? சாத்விகுணம், ராஜசகுணம், தாமசகுணம். அப்ப முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அது வந்து ஒரு ஞானம் இல்லாதவங்க நினைக்கிறதா நம்ம பார்க்கிறோம். தன்னையே கர்த்தா என்று நினைத்துக் கொள்வாங்க. அதுக்கப்புறம் லௌகீக செயல்கள்ல முழுமையா ஈடுபட்டுட்டும் இருப்பாங்க. பக்தி மார்க்கத்துல ரொம்ப இருக்க மாட்டாங்க. அதே மாரி ரொம்ப பற்றுதலோடயும் இருப்பாங்க. இங்க பௌதீக விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கோ, அதெல்லாம் பற்றுதலோடயும் இருப்பாங்க. அவங்க தான் அந்த மாரி நேச்சர்ல. சரிங்களா? இவங்கலாம் மயங்கிய ஆத்மா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தன்னையே காரணமா நெனச்சுப்பாங்க. நான் தான் செஞ்சேன். அந்த ஃபால்ஸ் ப்ரைட்ல அகங்காரத்துல இருக்காங்கன்றத பார்க்குறோம். கண்களுக்கு புலப்படாத விலங்குகளா விலங்குன்னா இந்த இது இந்த என்ன சொல்றது? விலங்கு. சரிங்களா? நான் கட்டப்பட்டுள்ளேன் என்பதை கூட நான் அறியவில்லை. எ என்றால் எவ்வாறு நான் என்னை கட்டிலிருந்து விடுவித்துக் கொள்வேன்? இந்த விஷயம் நமக்கும் தெரியணும். சரிங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு இவ்வளவு நாள் புரியல இல்லையா? பார்லி பிளாட்ஃபார்ம்ல தான் ரொம்ப சிறப்பா நம்ம வாழ்க்கை வாழறது. அதுல ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா நம்ம நெனச்சுட்டு இருப்போம். இல்லைங்களா? ஆனா அப்படி இல்ல. அதுதான். அப்ப நம்ம கிருஷ்ண பக்தி அப்படின்றதன் மூலியமா தான் அந்த அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும். சரிங்களா? நாம் அனைவரும் இயற்கையினால் கட்டுப்பட்டுள்ளோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சுதந்திரமானவங்க கிடையாது. இது யாருக்கு இந்த மெசேஜ்னா, யாரெல்லாம் வந்து எல்லாம் நடக்கிறதுல என்னால அப்படின்ற ஒரு உணர்வுல அகங்காரத்தோட இருக்காங்களோ, அவங்களுக்கு இந்த மாதிரி தாட்ஸ் வரும். சரிங்களா? ஆனா அவங்களுக்கு எது புரியாதுன்னா, இயற்கையினால நம்மலாம் கட்டுப்பட்டு இருக்கிறோம். அதோட கட்டுண்ட வாழ்க்கையில இருக்கிறோன்றது அவங்களால ரியலைஸ் பண்ண முடியாம இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது 28 ஸ்லோகம். ம். நெறைய இருக்கு. நான் 2, 3 ஸ்லோகம் மட்டும் வாசிக்கலாம். சரியா? பலம் பொருந்திய புஜங்களை உடையவனே, பக்தியில் செயல்படுவதால் மற்றும் பலனை நோக்கி செயல்படுவதால், இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால், பூர்ண உண்மையின் ஞானமுடையவன் புலன்களிலும், புலனூற்றலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. ஒரு மயங்கி அகங்காரத்துல இருக்கிற ஒரு ஆத்மா எப்படி இருக்குன்றத பார்த்தோமா? அதே வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷன்ல ப்ராக்ரஸ் ஆகுற ஆத்மா. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பக்தி செயல்ல ஈடுபட்டிருப்பாங்க. பலநோக்கு செயல்கள் இதெல்லாம் வந்து அவங்க ஈடுபட மாட்டாங்க. அது 2த்துக்குள்ள வித்தியாசம் தெரியும். பக்தி செயல்பாடுனால என்னென்ன விஷயங்கள், பலநோக்கு செயல்னால என்னென்ன விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். சரிங்களா? அப்ப அதுல புலனுணர்ச்சி விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா, அது நம்மள என்ன பண்ணும்? பந்தப்படுத்தும் அப்படின்றதுக்காக அதுல அவங்க ஈடுபடுத்த மாட்டாங்க தன்ன அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது
29 ஸ்லோகம். ஜடையர்க்கின் குணங்களால் மதிமயங்கிய அறிவற்றோர் லௌகிக செயல்களுக்கு முழுமையாக ஈடுபட்டு பற்றுடையோராக ஆகின்றனர். குறைவான அறிவுடைய செயல்படுவதால் அத்தகைய கடமைகள் கீழ்த்தரமானவை என்ற போதிலும் அறிவுடையோர் அவர்களை நிலை பெறல செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதை நம்ம வந்துட்டு உட்பார்வையை நம்ம பார்க்கறது. பற்றுதல் உடையவன் வந்து அறியாமையில இருக்காங்க அப்படின்னு, பற்றற்றவங்க ஆத்ம நிலையில இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இவங்களோட செயல்கள்லாம் எப்படி இருக்கும், ஆசைகள்லாம் எப்படி இருக்குன்னா புலனின்ப விஷயங்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க. இவங்க வந்து கிருஷ்ண உணர்வுல இருப்பாங்க. இது அப்படியே நம்ம இப்படியும் பார்க்கலாம். நான் டிவோட்டிஸ், டிவோட்டிஸ். ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவங்க, ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவங்க. இவங்கெல்லாம் அவங்களையே கர்த்தாவா நினைச்சுப்பாங்க. சரிங்களா? இவங்க வந்து அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சரிங்களா? இயற்கை தான் நம்மள கட்டுக்குள்ள வச்சிருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். தன்னுடைய திருப்திக்காக இவங்களோட வாழ்க்கை இருக்கும். இதுல இவங்களோட வாழ்க்கை வந்து கிருஷ்ணனின் திருப்திக்காக இருக்கும். சரிங்களா? மிகுந்த பற்றுடையவராய் இருந்து எப்பயும் கவலையோட இருப்பாங்க. பகவானை மறந்து இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்றது, ஆஹ் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கவே கூடாது இல்லையா? அந்த ஒரு நிலைதான் இது. பகவானை மறந்து ஆசை அதிகமா வச்சுட்டு அதுல ஏன்னா எப்பயுமே நம்ம பாக்குறோம்ல, ஆசைனாலே கூடவே ஏக்கமும் கவலையும் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? எப்ப கிடைக்கும், எப்ப கிடைக்கும், கிடைச்சது நம்மளை விட்டு போயிடுமோ, இந்த ஏக்கமும் கவலையும் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பிளசண்டான லைஃப் ஆனா இல்லை இல்லையா? ஆனா அதுதான் இவங்க வந்து அடையிறாங்க. ஆனா இவங்க எப்படி இருக்காங்க, ரொம்ப பரிபூர்ணமா அந்த அமைதியோட இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அறியாமல் உள்ளவர்களை தொந்தரவு செய்யாமல் கிருஷ்ணரின் சேவைகளில் ஈடுபட வேண்டும், ஊக்குவிக்கணும் அப்படின்னு தான். நம்மளுக்கு இப்ப டிவோட்டிஸ்க்கு தெரியுதா இதெல்லாம், இந்த விஷயங்கள்லாம் நல்லதுன்னு? நமக்கலாம் இப்ப தெரியுதா கிருஷ்ண பக்தியில இருக்கிறதா சிறந்ததுன்னு? அப்ப என்ன பண்ணா, இந்த நிலையில உள்ளவங்கள அவங்க செய்யற செயல்களை தடுக்கலாம் கூடாது. எதுவும் தேவர்கள் வழிபாடுல ஈடுபடுறாங்க, இல்ல வேற ஏதோ ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அதை அவங்க செய்யட்டும். ஆனா அவங்களை என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா கிருஷ்ண உணர்வுல நம்ம கொண்டு வரணும். நமக்கான லெசன் இதுவும் எதுக்கு, எத்தியதாஷ்டேஷ்டஸ். சரிங்களா? பெரிய மனிதன் என்ன செய்றாங்களோ அதே பொதுமக்களும் ஃபாலோ பண்றாங்க. அதுதான். அதுக்காக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? இப்ப நம்மலாம் படிக்கிறோம்ல பகவத்கீதை. அதனால நம்மள பார்த்து நம்ம ஃபேமிலில உள்ளவங்க மத்தவங்களும் கிருஷ்ண பக்திக்கு வரணும். ஆனா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒருவரை செயல்களை நிறுத்தி செயற்கையாக துறவு மேற்கொள்ள தூண்டக்கூடாது. கண்டிப்பா. அது வந்து அதுல நல்ல ஒரு ப்ராக்ரஸ் வராது. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது உணர்ந்து வரணும். கட்டாயப்படுத்தி அது வர வைக்கிறதுன்றது கூடாது. அதுமாதிரி துறவுன்றதையும் செய்யறதெல்லாம் விட்டு துறவு அந்த நிலையும் வரக்கூடாது. மாறாக எல்லா செயலின் பலன்களையும் கிருஷ்ணரின் சேவையில் எவ்வாறு ஈடுபடுத்துவது என்பதை நடைமுறையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். கண்டிப்பா டிவோட்டிஸ்லாம் என்ன பண்ணணும், நம்மளாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம சாண்டிங் பண்றோம், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றோம். சரிங்களா? பேசிக்கா இப்போதைக்கு. அதுக்கப்புறம் நிறைய சேவாலாம் நம்ம பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்படியா அந்த ஆரத்தி காமிக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு காமிக்க காமிக்க என்ன ஆகும், அவங்களும் அதை ஃபாலோ பண்ணி வருவாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கிருஷ்ண பக்தியை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து 30வது ஸ்லோகம். எனவே அர்ஜுனா, என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து பலனில் ஆசைகள் இன்றி உரிமை உணர்வையும் மன தளர்ச்சியையும் கைவிட்டு போரிடுவாயாக. நமக்கு தான். சரிங்களா? இவ்வளவு விஷயம், ஒரு டிவோட்டி எப்படி இருப்பாங்க, பக்தி எப்படி பண்ணுவாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், எல்லா செயலையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு பலன்கள் ஆசை இல்லாம, நான் தான் அப்படின்ற அகங்காரம் இல்லாம, மன தளர்ச்சி இல்லாம நம்ம வாழ்க்கைய பகவானுக்காக அர்ப்பணிச்சு வாழணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுதான் உள்பார்வை இங்கேயும் பார்க்கறது. கடமையை நிறைவேற்றும் போது கிருஷ்ணரை சார்ந்திருக்க வேண்டும். இதுதான் பக்குவமான பாதை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எந்த விஷயம் நம்ம செஞ்சாலும் நல்லா பகவான் இருக்கணும். அதுக்கான சேவைகள் தான் இங்க நம்ம பார்க்கறது. பிரசாதமா எடுத்துக்கணும். இந்த டேட்டி வர்ஷிப்ல ஆரத்தி காமிக்கிறது. ஏன்னா இதெல்லாம் புலன்களை என்கேஜ் பண்ணும். டேட்டி வர்ஷிப், பகவத்கீதை பாகவதெல்லாம் படிக்கணும், சாண்டிங் பண்ணணும், கீர்த்தன் பண்ணணும், புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும், பகவானை நினைச்சு நம்ம ஸ்மரணம், சரிங்களா, ஜபம் பண்ணணும். இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி நம்மளோட கடமையே நம்ம பக்தி மார்க்கம் நம்ம கொண்டு வர்றது. ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம். ஓகேவா? அடுத்தது, யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரையின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ, யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் பலநோக்கு செயல்களின் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர். இப்ப பகவான் சொன்ன மாதிரி எல்லாமே பகவானுக்கான செயல்களா செய்ய செய்ய, சரிங்களா, அப்ப நமக்கு அந்த கர்ம பலன்றது ஏற்படாது.
இதே நம்ம சாத்விக குணத்துல இருந்து நல்லது செஞ்சோம்னா புண்ணியம் நம்மள சேரும். அதே ராஜஸ் தாமச குணத்துல இருந்து செயல்கள் பண்ணோம்னா பாபம் நம்மள சேரும். ரெண்டுத்துக்குமே நம்ம அனுபவிக்கணும் சந்தோஷத்தையும் துக்கத்தையும். ஆனா எப்ப நம்ம பகவானுக்கான செயல்களை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்மளுக்கு கர்ம பலன் இருக்காது. அப்ப நம்ம கர்ம பந்தத்துல இருந்து விடுதலை அடைகிறோம் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் இருக்கணும். பந்தத்திலிருந்து விடுதலை, அவசிய தேவைகள், நம்பிக்கை இருக்கணும், பொறாமை இல்லாம இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். வாழ்க்கை பாடம் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பொறாமையிலிருந்து விடுபட்டு நம்பிக்கையின் பாவத்தை ஒருவர் வளர்த்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை வேணும்னா நம்ம என்ன பண்ண டிவோட்டிஸோட வாழ்க்கையை தான் நிறைய படிக்கணும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவங்களோட கஷ்டங்களை பார்க்கும்போது நம்மள யோசிச்சு பார்க்கணும். நமக்கு இந்த மாதிரிலாம் சிரமம் வந்திருக்கு வாழ்க்கையிலன்னா கண்டிப்பா இருக்காது. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த கஷ்டங்கள அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க நம்பிக்கை எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம்னா, நம்மளுக்கு நல்ல முறையில புரிதல் வரும். சரிங்களா? ஸோ அதனால அந்த நம்பிக்கைன்றத நம்ம வளர்த்துக்கணும்ன்றத பார்க்குறோம். அடுத்தது, ஆனால் யாரொருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து, இப்ப வரைக்கும் சொன்ன உபதேசங்கள யாரெல்லாம் அவமதிக்கிறாங்களோ, அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில தங்கிடுவாங்க. ஏன்னா, அவங்க தான் பக்தி மார்க்கத்துக்கு வரமாட்டாங்க. கண்டிஷன் லைஃப்ல ஏதாவது ஒரு நல்லதோ கெட்டதோ செஞ்சுட்டு வாழ்க்கை வாழ்வாங்க. அதோட பலனை அனுபவிப்பாங்க. அப்ப இந்த ஜட உலகத்திலேயே அவங்க நிலைச்சிருப்பாங்க இல்லையா? அது யாருக்கு நஷ்டம்? அந்த ஆத்மாவுக்கு. ஆனா அது ரொம்ப வருத்தம். டிவோட்டிஸ்க்கும் வருத்தமா இருக்கும், பகவானுக்கும் வருத்தமா இருக்கும். சரிங்களா? ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் அறிவு சார்ந்த ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகின்றார். அடக்குமுறையினால் எதையும் சாதிக்க முடியுமா அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பொறாமை மனப்பான்மை கொண்ட உண்மை ஞானம் இல்லாதவனுக்கு பக்குவம் அடைவதற்கு கதியே இல்லை. ஒவ்வொரும் அவரவர் சுய இயற்கையின்படியே செயல்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? பொறாமை மனப்பான்மை கொண்டவங்க, ஞானம் இல்லாதவங்க, பக்குவம் இல்லாதவங்க என்ன என்ன நிலையில இருப்பாங்க? முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதனால அவங்களால பகவானை அடைய முடியாது. பக்தி மார்க்கத்துல வாழ்க்கைய கொண்டு வர முடியாதுன்றத பார்க்கிறோம். ஓகேவா? புலன்கள் மற்றும் புலனுணர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. கண்டிப்பா. அத நம்ம ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதான் ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். இத்தகு விருப்பு வெறுப்புகளில் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்து விடக்கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரு நிமிஷம். புலன்கள் மற்றும் புலனுணர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகு விருப்பு வெறுப்புகளில் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிடக் கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் கண்டிப்பா நம்மள வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷனோட சரிங்களா? இந்த அஷ்டாங்க யோகம்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அந்த வகையில ரொம்ப இந்த தன்னுணர்வு பாதையில அதெல்லாம் என்னன்னா நம்மளுக்கு வந்து வந்து ஃபால் டவுன் ஆகுற ஒரு விஷயங்களா வருதுல்ல. அதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். சரியா? ஸோ அதனால புலன்கள் மற்றும் புலனுகர்ச்சி பொருட்கள் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு உட்பார்வையோட பார்ப்போம். விருப்பு வெறுப்பு பற்றுதல் அற்புதமான சாலையில் விபத்துக்கள் நேர வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்தின் மீதான பற்றுதலை சகலவித முயற்சிகளின் மூலம் தவிர்க்க வேண்டும். கண்டிப்பா. அதுதான் பேசிக்கா இந்த அஷ்டாங்க யோக முறைன்னு இருக்குல்ல, அந்த முறையும் டிவோஷனல் சர்வீஸும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப சரியான ஒரு இது இந்த இந்த எக்ஸாம்பிள் வச்சு பார்ப்போம். சரிங்களா? அற்புதமான சாலையிலும் விபத்துக்கள் நேர வாய்ப்புள்ளது. நம்ம ரொம்ப நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகுறோம் அப்படின்ற முறையில நம்ம இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி சில சமயம் அதில் என்ன ஆகுதுன்னா ஃபால் டவுனும் நம்ம ஆகிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்தின் மீதான பற்றுதலை சகல முயற்சிகள் மூலம் தவிர்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி மார்க்கத்தில் நம்ம செயல்கள் பண்ணணும் ஃபால் டவுன் ஆகாமல் இருக்கிற அளவுக்கு. சரிங்களா? அதுதான் நான் இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது. இருந்தாலும் நாளைக்கு இன்னும் ஒரு தடவை இதை நான் ரெஃபர் பண்ணிட்டு கரெக்டாக சொல்கிறேன். ஓகேவா? பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது சிறந்தது. இப்போ அர்ஜுனன் என்ன சொல்றாங்கன்னா போர் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, அதுக்கு பதில் நான் வந்து துறவரம் மேற்கொள்றேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? காட்டுக்கு கூட நான் போயிடுறேன் அப்படின்னு. அதை வந்து இங்க வந்து பகவான் சொல்றாங்க, உன்னோட கடமையான போர் பண்ற கடமையை நீ செய்யணும்.
அதை விட்டுட்டு நீ வந்து வேற கடமைகளை வேற அதாவது ம், பிரம்ம இது கிரகஸ்தா வானப்பிரஸ்தா சன்னியாசி இதெல்லாம் இருக்கு இல்லையா, சாரி, பிராம் சத்திரியன் வைஷ்யன் சூத்ரன், பிராமணன் சத்திரியன் வைஷ்யன் சூத்ரன். இப்போ சத்திரியனுக்கான கடமைகளை சத்திரியர்கள் செய்யணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து பிராமணர்களோட கடமையை ஏற்று அதன்படி நடக்கிறதுன்றது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா இந்த குணங்களின் அடிப்படையில் தான் அவங்களோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டின்றது பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா, வர்ணாசிரம தர்மத்தின்படி. ஸோ அதனால யாருக்கு என்ன கடமையோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பிறருடைய பாதையை பின்பற்றுவதால் அபாயகரமானது என்பதால் பிறருடைய கடமையில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும்போது அழிவடைவது சிறந்ததாகும். கண்டிப்பா. இப்போ அர்ஜுனன் என்ன பண்றாங்கன்னா, போர் பண்ண எனக்கு விருப்பம் இல்லைன்றதுக்கு எனக்கு வந்து இதுல வந்து பாபம் வரும், சந்தோஷம் இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா. அதுக்கு பதில் நான் வந்து துறவரம் கூட மேற்கொள்றேன் அப்படின்னு. ஆனா முக்குணங்களோட பேஸ்ல தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த ப்ரிஸ்கிரைப் டியூட்டிலாம் கொடுக்குறாங்க. இப்போ அர்ஜுனன் வந்து இந்த இது போர் பண்றதை விட்டுட்டு ஒரு சன்னியாசி நிலை, அந்த நிலையை எடுத்து அவங்க காட்டுக்கு கூட போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லியிருப்பாங்க பிச்சை எடுத்தும் நான் வாழறேன் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க செகண்ட் சாப்டர்ல. அந்த நிலையில போனாலும் அவங்களுக்குள்ளார அந்த ரஜோகுணம் இருக்கு இல்லையா, அந்த சத்திரியனுக்கான குணம், அது வந்து அவங்கள அந்த சாத்விக குணத்துல செயல்களை செய்ய விடாது. எப்படி இருந்தாலும் அது என்ன பண்ணும், அந்த ரஜோகுணம்ன்றது மேலோங்கி வந்துடும். ஓகேவா? ஸோ அதை தான் சொல்றாங்க. அதனால பிறருடைய பாதையில் பின்பற்றுவதால் அபாயகரமானது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதனால பிறரது கடமையில் ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமை செய்யும்போது அழிவடைவதும் சிறந்ததாகும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ போர் பண்ணணும், நீ போர் பண்ணணும், அதுல நீ வந்துட்டு ஃபால்டோன் ஆனா கூட அது பரவாயில்ல அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நகல் அடிக்கக்கூடாது, கண்டிப்பா இமிட்டேட் பண்ணக்கூடாது, அது வந்து ஃபால் டவுன் பண்ணிடும். பிறருக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதை விட தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்ற வேண்டும். அந்தந்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்க, வர்ணாசிரமத்தில் இருக்கிறவங்க பகவானுக்கான செயல்களை அவங்களோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி மூலயமா பண்ணணும். இப்போ இதெல்லாம் என்னென்ன நமக்குன்னு வரும்போது நம்ம வந்து சூத்ரர்கள், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பர் பானஃபிட் பரம்பராவோட கைடன்ஸில் அவங்க நமக்கு என்ன ப்ரிஸ்கிரைப் டியூட்டி கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது. 16 ரவுண்ட் சென்டிங் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ், இதுதான் நம்ம செய்ய வேண்டிய மினிமமான விஷயம். சரிங்களா? அதுதான் நம்ம பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் நம்மளோட செயல்களை செய்யறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்லோகங்கள் இருக்கு, இது நம்ம நாளைக்கு தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட கடமை என்னவோ அதை தான் நம்ம நிறைவேற்றணும், அதே கிருஷ்ண உணர்வோட நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். எனக்கு இந்த ஸ்லோகத்தில் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷனில் கொஞ்சம் இல்லை தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு. இது மட்டும் நான் ரெஃபர் பண்ணிட்டு நாளைக்கா சொல்கிறேன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்துபயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव की जय, श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. प्रणाम्स.